இந்த வீடியோ பதிவில் ஈச்சர் கம்பெனி தயாரிப்பான 242ங்கிற 25 HP பவர் உள்ளது சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் கொண்ட வண்டியோட பேக்கோ லோடர் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். தென்னை மர குழி எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த ஈச்சர் 242 பொறுத்தளவுக்கு சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின்காட்டி உங்களுக்கு டீசல் சிக்கனம் வந்து ரொம்ப அதிகம். அதாவது உங்களுக்கு மணிக்கு 3/4 லிட்டர் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவு பண்ணும்போது உங்களுக்கு குழி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கனமான அளவு தான். இப்போ இந்த பார்த்திங்கன்னா குழி பார்த்திங்கன்னா ஒரு 1.25லேருந்து ஒரு 1.5 அடி அகலம் இருக்குது. பக்கெட் சைஸ் பார்த்திங்கன்னா 2.5 அடி வரைக்கும் டெப்த் தோன்றாங்க தென்னை மர குழி போடுறதுக்கு. இப்போ பார்க்கலாம். சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் காட்டி உங்களுக்கு சவுண்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பைக்கில் அப்படிங்க ஒரு புல்லட் பைக்கு, டீசல் புல்லட் பைக்கு அப்படிங்க அந்த கான்செப்டில் தான் சவுண்டே இருக்கும். இந்த பேக்கோ லோடர் செட்டப் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து தென்னை மரத்துக்கு குழி தோன்றுறது, அதாவது அப்புறம் ஆத்தண்ணி பைப்பு அந்த பைப் போடுறதுல குழி தோன்றுறது வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போது குழியோட ஆழத்தை பார்த்துக்கலாம். இந்தளவுக்கு டெப்த் எடுத்துருக்கு. டிராக்டரோட இன்ஜின் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1000 ஆர்பிஎத்தில் இயங்கிட்டு இருக்கு டிராக்டர். இந்த வண்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேட்டரியே வீக் ஆகலை, கையில் சுற்றியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இது போன்ற விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். எர்த் ஆர்கர் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் டிராக்டர் 24 HP டிராக்டரில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ மிக விரைவில் நம்ம சேனலில் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.